தமிழ் உலக வலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல் அறிவு நிகழ்ச்சியில் அறிவின் நூற்றான நூலகம் என்ற தலைப்பில் என் சிந்தை கெட்டிய சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நூலகம் அறிவை வளர்க்கும் ஒரு இடமாகும். வாழ்வியல், இலக்கியம், நிலநூல், மேற்கோள் நூல்கள், சிறு கதைகள், மனோ தத்துவம், பாரமாத சஞ்சிகைகள், நாளிதழ்கள் போன்ற பல வகையான நூல்கள் நூலகத்தில் கிடைக்கின்றன. நூலகத்தின் மூலமாக பல வகையான தகவல்களை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. நம்மை ஏமாற்றாத ஒரு நண்பன் புத்தகம் மட்டுமே. நல்ல புத்தகங்களை படிப்பதால் அறிவு வளரும், உயர்ந்த சிந்தனைகள் பிறக்கும், எண்ணங்கள் நேர்பெறும், நமது ஆற்றல் பெருகும், திறமைகள் மிளிரும், உற்சாகம் மூச்செடுக்கும், சோர்வாகலும் மனம் நிறைவு பெறும், முடிவுகள் எடுக்க புத்தகம் துணை புரியும், வாழ்க்கை மேம்படும், முன்னேற வழி துவங்கும். நூலகம் என்பது பல துறை அறிஞர்கள் வாழும் இடம். நூல் நிலையம் ஒரு அறிவு களஞ்சியம். நூலகங்களுக்கு சென்று புத்தகங்கள் எடுத்து வந்து படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குழந்தைகளையும் நூலகங்களுக்கு அழைத்து சென்று புத்தகம் படிக்கும் ஆர்வத்தை அவர்களுக்கு ஊட்ட வேண்டும். நூலகம் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒழுக்கத்தை ஊட்டும், பகுத்தறிவு திறனை வளர்க்கும், நற்பண்புகளையும் நனிராகத்தையும் கற்றுத்தரும், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் அமுத சுரப்பியால் அள்ளி கொடுக்கும். நல்ல புத்தகங்கள் நல்ல கனவுகளை வளர்க்கும், நல்ல கனவுகள் நல்ல எண்ணங்களை உண்டாக்கும், நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களை உருவாக்கும் என்று இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் அப்துல் கலாம் கூறியுள்ளார். வீட்டிற்கு ஒரு புத்தகச்சாலை சிறிய அளவிலாவது அமைக்கப்பட வேண்டும். அறிவே ஆயுதமாகிவிட்ட இந்நாளில் வீட்டிற்கு ஒரு புத்தகச்சாலை அமைக்கப்பட வேண்டியது அவசியம் என்று உலக மக்களுக்கு உணர்த்தி சென்றவர் பேரறிஞர் அண்ணா. பாடல் வரிகள் மூலம் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நூலகங்களின் தேவையை புனிதமுற்ற மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தகச்சாலை வேண்டும், நாட்டில் யாண்டும் என்று கூறியுள்ளார். நமது மொழி வளத்தை பெருக்குவதற்கும் வாசிப்பை சரளமாக்குவதற்கும் நூலகம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு என்று ஔவையார் கூறியுள்ளார். நாம் எவ்வளவு படிக்கிறோமோ அந்த அளவிற்கு நமது அறிவு வளர்ச்சி அடையும். நூலகம் என்பது இயக்ககம் அல்ல, இயக்கம் என்கிறார் இந்தியா நூலகவியல் தந்தை எஸ்.ஆர். ரங்கநாதன். அறிவால் உயர்ந்த அரியாசனை செய்வோம் என்றும் 1 கோடி ரூபாய் கிடைத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது ஒரு நூலகம் கட்டுவேன் என்று மகாத்மா காந்தி அவர்கள் கூறியுள்ளார். படிப்போம், புத்தகம் படிப்போம், வித்தகம் படிப்போம் என்கிறார் பெரியார். படிப்போம் படிப்போம் பதிப்போம் என்கிறார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஒரு நூலகம் திறக்கப்படும் போது 100 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்கிறார் சுவாமி விவேகானந்தர். மனிதனின் மிக பெரிய கண்டுபிடிப்பு எது என்று வினவப்படும் போது சற்றும் யோசிக்காமல் புத்தகம் என பதிலளித்தார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இவ்வாறு நூலகத்தை குறித்து நமது அறிஞர்கள் பல வகையான கருத்துக்களை கூறியுள்ளனர். இவ்வாறு நாமும் நூலகத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். நாளெல்லாம் நூலகத்தை பயன்படுத்துவோம், பொழுதெல்லாம் நூலகத்தை போற்றுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.